கோவை மருதமலை திருக்கோவிலில் திருக்கார்த்திகை தீப திருவிழா மற்றும் சொக்கப்பனை கொளுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கோவை மாவட்டத்தில் உள்ள பிரபலமான கோவில்களில் ஒன்று மருதமலை சுப்பிரமணிய சுவாமி கோவில். மலைகள் சூழ்ந்த இம்மலை கோவிலாக திகழும் இக்கோவில் முருகப்பெருமானின் 7வது படைவீடாக பக்தர்களால் போற்றப்படுகிறது. இங்கு பண்டிகை காலங்களில் ஏராளமான பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்து செல்வது வழக்கம். தற்போது மருதமலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா நடைபெற்றது. இவ்விழாவை முன்னிட்டு தினமும் ஆன்மீக சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டது. விழாவின் முக்கிய நிகழ்வாக வள்ளி தேவானை சமேத சுப்பிரமணிய சுவாமி பல்லக்கில் எழுந்தருளி ஆலய ஊர்வலம் வந்தனர். அதைத் தொடர்ந்து மலைக்கோவிலில் மகா தீபம் ஏற்றப்பட்டு சொக்கப்பனம் ஏற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரவு அர்த்த சாம கொடை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் ஜெயக்குமார், அறங்காவலர்கள் மகேஷ்குமார், பிரேம்குமார், கனகராஜன், சுகன்யா ராஜரத்தினம், துணை ஆணையர் அர்ஷினி, லயன் முகாம் வெங்கடேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.